இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிப்பு சுல்தான் ஃபோர்ட் போலான்ட்டு பாலக்காடு கிளம்பிட்டு வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னென்ன விஷயம்லாம் இருக்கு. நம்ம வீட்டிலிருந்து நேராக ஒரு 30 மினிட்ஸில் வந்து நம்ம பாலக்காடு ஃபோர்ட் ரீச் ஆகிட்டு நேராக பைக்கை போய் பார்க் பண்ணிவிட்டு நம்ம போய் டிக்கெட் எடுத்துட்டோம். நமக்கு வந்து 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே வந்து ஃபாரினராக இருந்தால் 300 ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே போனால் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது என்னென்னா வந்து நம்ம ஒரு ஐலாண்டுக்குள்ளே இருக்கிற ஃபீல் கிடச்சிரும். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபோர்ட்டை சுற்றி தண்ணி தான் இருக்கும். இந்த ஃபோர்ட் வந்து காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இந்த ஃபோர்ட் வந்து ஓப்பனில் இருக்குது.